வெல்கம் டு மை சேனல். வீடியோக்குள்ளே போக முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி எங்கே இருக்குன்னு பார்த்தா ஹந்தானா பேட்ஸ் பார்க்க வந்திருக்கோம். வாங்க உள்ளே போயிட்டு பார்க்கலாம் என்னென்ன இருக்குன்னு சொல்லி. இவங்களோட பேட் பார்க் என்ட்ரன்ஸ் கிட்டவே பார்க்கிங் வசதி செட் பண்ணியிருக்காங்க. அதனால் பார்க்கிங்காக வேண்டி கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பேட் பார்க் எங்கே இருக்குன்னு சொன்னால் கண்டிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர் கேண்டி ஹாஸ்பிட்டல் மேல் ரோட்டில் போகணுன்னு சொன்னால் போயிடலாம் இந்த பேட்ஸ் பார்க்கு. சரி வாங்க உள்ளே போகலாம். இந்த பார்க்குற சேர்மன் யாருன்னு சொன்னால் நிசாந்த கோட்டப்பட அப்படின்னு சொல்கிறது தான் இந்த பேட் பார்க்குற சேர்மன். இது கிட்டத்தட்ட 4 ஏக்கர் நிலப்பரப்பில் அமைக்கப்பட்டிருக்குது. 100 வகையான பறவை இனங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. சரி வாங்க அப்படி என்ன இருக்குன்னு போய் தான் பார்க்கலாம். இன்னும் நாங்கள் பேட் பார்க்குற என்ட்ரன்ஸுக்கே போகல. என்ட்ரன்ஸுக்கு முன்னே இருந்தே ஒரு 400-500 மீட்டர் நடந்து போக வேண்டி இருக்குது. அப்படி நேராக போனால் அங்கே போகும்போதே உள்ளே இந்த ஃபோட்டோ எடுக்கிறதுக்கான எல்லா வசதிகளையும் செஞ்சு வச்சுருக்காங்க. ஒரு பார்வையாளர்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரியே எல்லா வசதிகளும் அங்கே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இன்னும் வேலை நடந்துட்டு தான் இருக்குது. இங்கே வேலையெல்லாம் முடிஞ்சில்லை. இந்த இப்போ எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னும் வேலைகள் இன்னுமே முடியலை. அரைவாசி வேலை நடந்துட்டு இருக்கு. இது ஓப்பன் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்கு மேலே ஆகும்னு நினைக்கிறேன். அப்போவும் இன்னும் இதில் வேலைகள் சரியாக இன்னும் முடிவடைஞ்சில்லை. இன்னும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த பார்த்தீங்கன்னா இங்கேயும் வேலை நடந்துட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், இந்த மேலே போகும்போது உங்களுக்கே பார்த்துக்கொள்ளலாம். இங்கெல்லாம் வேலை இதெல்லாம் வேலை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் வேலை முடிஞ்சில்லை. இன்னும் என்ட்ரன்ஸுக்கு போகவே இல்லை. போகிறதுக்கு முதலே வர்றவங்களை கவரத்துக்கு மாதிரியே எல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. இன்னும் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஒரு மாதிரியே 2 விங்ஸை வரைஞ்சி வச்சுருக்கு. அப்படி அதில் நடுவில் நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. இப்போ தான் நாங்கள் என்ட்ரன்ஸு கிட்ட வரோம். வாங்க போயிட்டு என்ட்ரன்ஸில் பார்ப்போம் டிக்கெட் என்ன மாதிரி எடுக்கிறாங்கன்னு சொல்லி. இங்கே டிக்கெட் எப்படி எடுக்கிறாங்கன்னு சொன்னால் பெரியவங்களுக்கு 600 ரூபாவும் 5 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு 400 ரூபாவும் எடுக்கிறாங்க. 5 வயசுக்கு கீழே உள்ளவங்களுக்கு டிக்கெட் இல்லை. இப்போ தான் டிக்கெட் அடித்து என்ட்ரன்ஸுக்குள்ளவே போகிறோம். சரி வாங்க போகலாம், என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கொள்ளலாம். உள்ளே கேன்டீனும் இருக்குது. ஒரு டைனிங் டேபிள் எல்லாம் போட்டு வச்சு கேன்டீன் வச்சுருக்காங்க. சாப்பாடு வந்தால் வாங்கி அங்கேயே சாப்பிட்டு கொள்ளலாம். இங்கே சாப்பாடெலாம் வெளியில் விட கொஞ்சம் விலை கூடியாக தான் இருக்குது. உங்களுக்கு தேவைண்டா விருப்பம்னா உள்ளே வந்து வாங்கிக்கொள்ளலாம். இல்லைன்னா வெளியிலிருந்து எடுத்துகிட்டு வர்றது நல்லா. ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக வேண்டி போர்டு வச்சுருக்காங்க. அதில் தேவைன்னு சொன்னால் பார்த்துக்கலாம். இங்கே என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. பார்க்கிங் இருக்குது, டிக்கெட்ஸ் ஏரியா, ஃபுட் ட்ரைனிங் இருக்குது, ரெஸ்ட் ரூம் இருக்குது, கிட்ஸ் ப்ளே ஏரியா, பெட் ஹாஸ்பிட்டல் இருக்குது, அதோட ப்ரேயர் ரூம் வச்சுருக்காங்க, கிஃப்ட் ஷாப் இருக்குது, பெட் இன்ஃபர்மேஷன் சென்டர் இருக்குது. உள்ளே போகும்போதே ஒரு மெக்கோ கிளி ஒன்று கையில் தராங்க. இதுக்காக எந்த சல்லியும் கொடுக்க தேவையில்லை. இது ஃப்ரீயாக தான் பண்ணுறாங்க. உள்ள பெரியவங்களுக்கு மட்டும்தான், சின்னவங்களுக்கு அதை கையில் வச்சுக்கொள்ள அலோவ் பண்ணுறாங்க. இல்லை
இது என்னென்னா சில்ட்ரன் பார்க் கொண்டு வச்சுருக்காங்க உள்ள. என்ட்ரன்ஸுக்கு கொஞ்சம் உள்ளே போனோன்னே சில்ட்ரன் பார்க் இருக்குது. இந்த கூண்டுக்குள்ளே என்ன வச்சுருக்காங்கன்னா ஆப்ரிக்கன் கிரே பேரட் இருக்குது. இது மேலே இருக்கிறதால சரியாக விளங்குதில்லை. சரி வாங்க அடுத்ததை பார்க்க போகலாம். இது பார்க்குறதுக்கு நல்ல அழகாக இருக்குது. ஆனால் என்ன பேர்னு சொல்லி தான் போட்டில்லை. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள் என்னன்னு சொல்லி. எனக்குண்டா இதில் பேர் தெரியலை. இங்கே என்னடா டக் வாக்குன்னு போட்டிருக்கு. சரி வாங்க போயிட்டு பார்க்கலாம். இதுக்குள்ளே என்ன இருக்குன்னா சில்வர் ப்ரெசன்ட்னு போட்டிருக்காங்க. சரி வாங்க பார்க்கலாம் என்னதான்னு சொல்லி. சரியாக தில் அடிச்சிருக்கிறதால சரியாக விளங்குதில்லை. சரி அடுத்து என்னென்னு பார்க்கலாம். இது வந்து ஹூடன் சிக்கன் சொல்லுவாங்க. சரி உள்ளே போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு சொல்லி. இது வந்து அந்த கடகநாத் கோழி மாதிரி எல்லாம் கருப்பாகவே இருக்குது. வெளியில் இந்த இது அடிச்சிருக்கிறதால சரியாக விளங்குதில்லை. இது என்னென்னா சில்வர் அண்ட் கோல்ட் போலீஸ் சிக்கன் அடிச்சிருக்காங்க. பார்ப்போம் என்னன்னு சொல்லி. அதுவும் ஒரு வகையான கோழி இனம் தான். இது என்னன்னு சொல்லி பார்ப்போம். இது வந்து ஜப்பானீஸ் பெண்டன்ட் அடிச்சிருக்காங்க. இது வந்து கோல்டு லேஸ் போலீஸ் சிக்கன். சரி பார்ப்போம் அப்படி என்ன இருக்குண்டு. இதுவும் ஒரு வகையான கட்டை கோழி ஒன்று தான். இங்கே உள்ள எல்லாமே கோழி இனங்களாக தான் இருக்குது. சரி வாங்க மேலே மேலே போயிட்டு பார்ப்போம் வேறு என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி. இன்றைக்கி வந்து இங்கே சரியான மழை. அதனால தான் ரோடெல்லாம் இப்படி இருக்குது. மழை விட்டு விட்டு பெய்யுது. இங்கேயும் ஒரு வகையான கிளி வச்சுருக்காங்க. நான் பேரெல்லாம் என்னென்னு போட்டில்லை. ரிங் நெக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இது என்னென்னா ரெயின்போ பேரட்னு சொல்லுவாங்க. பாருங்க நல்லா ரெயின்போ கலரில் இருக்குது. இங்கே பாருங்க ஒரு மயிலை சிலையாக செஞ்சு வச்சுருக்காங்க. இது வந்து மெக்கோ பேரட் வந்து நல்லா பெருசாக இருக்கும். பார்க்குறதுக்கு நல்லா அழகாகவும் நல்லா பெருசாகவும் இருக்கும். இதுவும் வந்து அதே தான் ஒவ்வொரு கலர்ஸில் இருக்குது. இதை பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லி. இது வந்து டான்ஸ் ஆடிட்டே இருக்கு. ஆட்கள் பார்த்து கொண்டு இருக்காங்க. அது அதில் பாட்டுக்கு டான்ஸ் ஆடிட்டே இருக்கு. பார்க்க நல்லாவே இருக்கு.
சரியான காற்றா இருக்குங்கண்ணே. இங்கேருந்து பார்க்கலாம், இப்போ அங்கெல்லாம் பார்க்கிங் ஏரியா கூட விளங்குது, அந்த அளவுக்கு அடிச்சிருக்காங்க. இது வந்து மட்டமான இடம் இல்லை, மலையான இடம், அப்படி மேலே ஏறி போகிற மாதிரி அப்படியா இருக்குது. அங்கே மேலே மேலே போகலாம், அங்கேருந்து பார்க்கலாம், நிறைய வியூஸ் எல்லாம் நல்லா விளங்குது. கண்டியில் உள்ள நல்ல மலைகள் எல்லாம் வழங்குது நல்லா. பாருங்க, இந்த கிளி பார்க்க நல்லா அழகா இருக்கு. இதுல நிறைய கிளிகள் பேர்கள் தான் தெரியல, சில பேர்கள் போட்டிருக்கு, சில இதுல போட்டு இல்லை. பார்க்கறதுக்கு நல்லா அழகா இருக்கு. பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லி. இது வந்து ஆப்பிரிக்கன் பேர்ட். இதுல ஒவ்வொரு கலருக்கு ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. இதுக்கு வயலட்னு சொல்லுவாங்க. இதுக்கு நாங்கன்னா ஜாவாஸ்ன்னு சொல்லுவோம். வேற என்ன பேர் எனக்கு தெரியாது. இது ஆப்பிரிக்கன்ல ஒரு இனம் தான். இது வந்து டைமண்ட்னு சொல்லுவோம். இது ஒரு வகையான சின்ன புறா. அதோட இங்கே ஷூட்டிங் ஏரியா வச்சுருக்காங்க. ஷூட் பண்ணலாம், உள்ளே போகல, அவ்வளோ நிறைய ஆட்கள் இருக்காங்க. சரி, நம்ம அடுத்ததை போயிட்டு பார்ப்போம். இதெல்லாம் வேலை முடிஞ்சில்லை, இப்போ தான் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. நிறைய வேலைகள் நடந்துட்டுருக்குங்க. இன்னும் கொஞ்ச நாள் போக்கில் இன்னும் நல்லா நிறைய பறவையினங்களை கொண்டு வந்து போட்டு நல்லா செய்வாங்கன்னு நினைக்கிறேன். இது எல்லாமே வந்து ஆப்பிரிக்கன் பேஸ் தான். இது ஒவ்வொரு கலர் இருக்குது, ஒவ்வொன்றுக்கு ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. இது எல்லாமே ஆப்பிரிக்கன் தான். இங்கே உள்ள எல்லாமே ஆப்பிரிக்கன் பேர்ட்ஸ் வந்து. இது பாருங்க, பார்க்க நல்லா அழகா இருக்கு. பேர் தான் என்னன்னு தெரியல, நல்லா இருக்கு. இங்கே வந்து என்னென்னா பறவை ஹாஸ்பிட்டல் ஒன்றும் வச்சுருக்காங்க. அதாவது அடிபட்டு வர பறவைங்களை அதை சரி பண்ணி குணப்படுத்தி அதுக்கு அதை பறக்க விட்றாங்க, அப்படி எதுவும் செய்கிறாங்க இங்கே வேறையா. இதில் பேர் என்னென்னா வான்கோழி. இதில் பேர். கூடுதலாகவே வந்து ஒரே வகையான கிளியினங்கள் தான் இருக்குது. அதை தான் பிரித்து ஒவ்வொரு இடத்துல வந்து போட்டுருக்காங்க. இது பாருங்களேன், நல்லா அழகாக இருக்குது பார்க்க. பேர் என்ன, லேடி அம்ஹேஸ்ட் பேஷண்ட்டு நம்ம போட்டிருக்கு. பார்க்க நல்லா இருக்குது பாருங்கள். வித்தியாசமான ஒரு பறவை ஒன்று. இதுவும் பார்க்க அப்படி நல்லா இருக்குது. இது வந்து என்னென்னா கிரே பேரட் வந்து. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய வீடுகளில் வளர்க்குறாங்க. இது கிரே பேரட்னு சொல்லி. இது சரியான விலை வரும், 4-5 லட்சம் வரும்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து பார்க்க நல்லா இருக்குது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க இதுக்கு, கொக்டெயில்டுவாங்க இதுக்கு. அதோட இது வந்து அடுத்த சில்ட்ரன் பார்க். இங்கே ஒரு 2-3 சில்ட்ரன் பார்க் வச்சுருக்காங்க ஒரு இடத்துலையும். வர்றவங்களுக்கு விளையாடுறதுக்கு போது சில்ட்ரன் பார்க் உள்ளேயும் கிளியை வச்சுருக்காங்க. பேர்ட்ஸ் பார்க்குறதுனால எல்லா இடத்துலையுமே கிளி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த பேர்ட்ஸ் பார்க்குள்ளே இந்த தொங்கல்ல ஒரு கிளி ஒன்று போட்டு வச்சுருக்காங்க. பாருங்கள், இந்த இருக்கு. இந்த பார்க்கிங் வழங்குது பாருங்கள். இங்கேருந்து இன்னைக்கு போய் நடந்ததால் சரியான கூட்டம்.
நிறைய வண்டிகள் இருக்குது. கடைசியாக இவங்களோட எக்ஸிட்டில் என்ன வச்சுருக்காங்கன்னு சொன்னால் ஒரு கூண்டுக்குள்ளே நிறைய கிளிகள் போட்டு வச்சுருக்காங்க. உள்ளே போனால் அந்த கிளிகளை கைக்கு எடுத்து பார்க்கலாம். அதாவது தீன் கொண்டு போனால், சாப்பாடு கொண்டு போனால் கைக்கு வரும். அது இதுக்கு இங்கே என்னென்னா பெரிய அளவில் டிக்கெட் எடுக்கிறாங்கள. நிறைய பேர் பார்த்துருக்கேன், 1000 1500 எடுக்கிறாங்க. ஆனால் இங்கே வெறும் 100 ரூபா தான் எடுக்கிறாங்க. கட்டாயம் போனால் இதுக்கு போயிட்டே வாங்க. ஒருத்தருக்கு 100 ரூபா தான் எடுக்கிறாங்க. சின்ன வயசு உள்ளவங்களுக்கு இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 9 வயசுக்கு கீழே உள்ளவங்களுக்கு டிக்கெட்ஸ் எதுவும் இல்லை, அவங்கள ஃப்ரீயாக கூப்பிட்டு போகலாம். இன்றைக்கி நிறைய பேர் வந்ததுனால கிளிகள் நிறைய கையில் வருவதில்லை. ஏன்னா எல்லாருக்கும் பசி போயிடுச்சு. அதனால் மேலே அங்கேயும் போயிட்டு இருக்குது. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா கட்டாயம் லைக் போட்டுருங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் ஐக்கனை